வெல்கம் டு ஹெல்த் டிப்ஸ். வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு மூலிகையை பற்றி சிம்பிளாக பார்க்க போகிறோம். ஆமாங்க, கற்பூரவள்ளியே தான். கசப்பும் காரமும் கலந்த மருத்துவ குணம் கொண்ட ஒரு மூலிகை செடி. வாசனையும் பிரமாதமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சோடியம், பொட்டாசியம், புரோட்டீன், கார்போஹைட்ரேட், மேக்னீசியம், கால்சியம், விட்டமின் ஏ, விட்டமின் பி, விட்டமின் B6, அயன், இது எல்லாமே ஏராளமாக இருக்குங்க. இதோட மெயின் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டெய்லி சாப்பிட்றதால நம்மளோட இம்யூனிட்டி ரைஸ் ஆகுது. மெயினாக நெஞ்சு சளி கரைஞ்சே போயிடும். சளி இருமலுக்கு இது ரொம்ப எஃபெக்டான ஒரு இலைங்க. ரொம்ப சளி இருக்கிறவங்க ஒரு 10 இலையை கொதிக்க வச்சு குடித்தாங்கன்னா சடன் ரிலீஃப் கிடச்சிரும். பட் இதை டெய்லி செய்யாதீங்க, ஏன்னா பாடி ஹீட் ஆகிடும். இதில் கால்சியம் இருக்கிறதால எலும்போட வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கின் டிசீஸ்க்கு இது ஒரு நல்ல மெடிசின். ஹை பிபி இருக்கிறவங்க இதை சாப்பிட்டு வந்தால் பிபி கண்ட்ரோலுக்கு வந்துடுங்க. தேங்க்யூ. ஆரோக்கியமாக இருங்க.